நான் தான் உங்கள் துளசி. இப்போ குளிர்காலமாக இருக்கிறதுனால, மழை காலமாக இருக்கிறதுனால சளி, தொடர் சளி இருக்குது எல்லாருக்கும். அது போக்குறதுக்கு இதை எப்படி சாப்பிட்றதுன்னு செய்கிறேன். இந்த பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணிடணும் தோலை. இப்போ இந்த பழம் எப்படி பீஸாக அரிஞ்சு வச்சுக்கிறோம், இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். தவாவை அடுப்பில் வச்சுட்டு இந்த பீஸை இப்படி போடணும். இப்படி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் சூடு ஏற்றணும். இந்த அளவுக்கு சூடு ஏற்றணும். அரிஞ்ச பழத்தை இப்படி சூடு ஏற்றணும் தவாவில். இது மிளகு, உப்பு கலந்த தூள். குழந்த முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். அரிஞ்சு இது மாதிரி எல்லாம் சூடு பண்ணி வச்சுக்கணும். ஆளுக்கு 2 பீஸோ 3 பீஸோ தாராளமாக சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டா காலையில் ஒரு 4 பீஸு இல்லை 3 பீஸு 2 பீஸோ காலை மாலை சாப்பிட்ணும். டெய்லி ஒரு 10 நாளைக்கு விடாத இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டீங்கன்னா சளி தொல்லை, இருமல் தொல்லை நீங்கிட்டு உடம்பு கலகலன்னு ஆரோக்கியமாக இருக்கும்.